ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கும் ஒரு சூப்பரான சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறோம். சீசனிங் சேலஞ்ச். இதை வச்சு நீங்க தும்பல் வீடியோ போட போறோம் நம்ம. நம்ம ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண சொல்லி வந்திருந்தது. நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்க மேல்மருவத்தூர்லாம் போற சீசிங் சேலஞ்ச் தான் பண்ண போறோம். ஓகே, ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்க. இல்ல ஃபர்ஸ்ட் நீ. இல்ல ஃபர்ஸ்ட் நீ. இவங்க தான் ஃபர்ஸ்ட். சரி, உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். மூணு பேர் இல்லையே. உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். கேம் விளையாடி போடுவாங்க. என்ன கேம்? என்ன பண்ணணும்? யார் ஃபர்ஸ்ட் அப்புறங்களா அவங்க? சரி, ஓகே, நான் தான் ஆரம்பிக்க போறேன். தும்பல் வந்தா மூக்கெல்லாம் வலிக்குமா? மூக்கெல்லாம் எரியுங்க. பாருங்க, பொடி தான் அது. கொஞ்சமா மிளகா பொடி கூட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். மிளகா பொடி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க? செஞ்சாலும் செய்வார் அவரை. சரி, எதுவும் கடவுளை வேண்டி மேல் மருவத்து ஆதிபராசக்தி. ஓடுப்பா. தும்பல் வருதா இல்லையா? கண்ணு எரியுதுங்க. தும்பலே வரல, வருது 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 வருது. இப்ப இவங்க கண்டிப்பா முடியல, கட்டில அதை வச்சு. பக்கத்துல ஒருத்தங்க இந்த மாதிரி அனுபவிக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. Oh my god. நான் மறந்துட்டேன். அது என்ன பண்ணணும்? அப்படியே மூக்குல இந்த பவுடர் எடுத்து மூக்குல வைக்கணுமா? நிறைய இல்லடி, ஒரு ட்ராப் முடியலங்க. எரியுது மூக்கு. அது ஏமா, அந்த ஒரு லேடி தானே கேட்டீங்க, தங்கச்சி வருமா, எப்படி ஆயிடும் வருமா, தும்பி தும்பி நானும் உங்க அக்காவும். முடியல, அதான் கொஞ்சம் தான் எடுத்தோம். பா, சளி இருக்கா, நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களை செம்மையாக கேட்கு. நான் மட்டும் நான் கொஞ்சிட்டு இருக்கேன், நானும் அழுகுதான் செய்கிறேன். மூக்கு எரியுது. மூக்கு எரியதான் செய்யும். மூக்கு எரியாம தும்பல் வராதா? மூக்கு எரியாம அப்பா புரியுதா? சரி, இன்னும் கொஞ்சம் போடுவோம். நான் போட மாட்டேன். நான் போடுறேன். இதுவே எரியுது. எதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரிலாம் தோணுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அவளை மட்டும் பண்ண சொல்ல வேண்டியது தானே, என்னையும் சேர்த்து பண்ண சொல்கிறேன். தும்பல் வரதுல நல்லா தான் இருக்கு, ஆனால் மூக்கு மட்டும் பயங்கரமா எரியுது. பார்த்தாலே தெரியும், கண்ணில் தண்ணி வந்து. ஐயோப்பா, இந்த மாதிரி சேலஞ்ச் ட்ரை பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. சளி பிடிச்சிருந்தா கம்பல்சரி ட்ரை பண்ணுங்க. பாருங்க எப்படி வருது பாருங்க வெளியே சளி. கோல்டுலாம் வெளியே வருமோ? எனக்கு கோல்டு இல்லாத தெரியல. ஒன் மோர். போதும்.
ஒன் மோர் ட்ரை பண்ணுறேன். போதும் கொஞ்சம் ஒன்று எரியுது. இல்லை நான் மூக்கு போட்டு அவங்க கும்பிடுறாங்க. எனக்கு அப்போ போட்டதே இன்னும் எரியுது சொல்லலாம். இதெல்லாம் உனக்கு தேவையா? இதெல்லாம் உனக்கு தேவையா? இதெல்லாம் உனக்கு தேவையா? இப்படி பண்ணி ஒட்டி அடி. எனக்கு இப்போ லைட்டாக போட்டு வர ஓகே. போட்டு வந்தால் நம்ம உரியும்ல, அந்த மாதிரி உரிய வலிக்குது மூக்கெல்லாம். பரவாயில்ல, பட் ஆனால் ஒரு சூப்பர் பொடி நாளைக்கு குழம்புல கலக்கி சாப்பிடுங்க. ஐயோ இவங்க வேற கீரை குழம்பு ஒரியோ பிஸ்கெட்டு அந்த மாதிரி கறி ஐட்டமும் ஒரு வேலை. நாளைக்கு குழம்பு வச்சு அம்மா சொல்கிறாங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. போதும் கொஞ்சம் நீ மூக்குல இருந்து கையே எடுக்க மாட்டேன். எரியுதுப்பா. போதுமான அளவு தும்பிட்டேன்னு நினைக்கிறேன். உங்க ஆசைலாம் நிறைவேறி இருக்கும். நீ என்ன போட்டுட்டே இருக்க? ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அவங்களுக்காக தான் இது லாஸ்ட் வாட்டி. கொஞ்சம் வெரி பேட் அந்த பையன். அவ்வளோதான். இவ்வளோ போட்டாங்கல்ல, இவங்களோட நான் அதிகமாக தும்பி இருக்காங்க. அவங்க கவுண்ட் பண்ணால் கமெண்ட்ல சொல்லுவாங்க. ஓகே, யார் எத்தனை வாட்டி தூங்கணும்னு சொல்லிட்டு மறக்காம கவுண்ட் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோஸ்ல மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறோம். நல்ல வீடியோஸ்ல நோட் பண்ணிக்குவாங்க. நல்ல வீடியோஸ்ல. Thank you for watching this video. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா லைஃப் ஸ்டைல் ஆஃப் திவ்யா மகேஷ் சப்ஸ்கிரைப் பண்ணி